வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஸ்பெயின் நாட்டின் தலைநகரமான மேட்ரிட் சென்ட்ரல் ஸ்டேஷனிலிருந்து அந்நாட்டின் கிழக்கு கரையோரத்தில் இருக்கும் பார்சிலோனா நகரத்தை நோக்கி செல்லும் ஒரு ரயில் பயணத்தை பார்க்க போகின்றோம். ஸ்பெயின் நாட்டின் அதிவிரைவு வண்டி AVE உலகிலேயே 2வது இடத்தில் இருக்கின்றது. 3810 கிலோமீட்டர் AVE சர்வீஸ், மிகுந்தபட்ச வேகம் 310 கிலோமீட்டர். இது மேட்ரிட் சென்ட்ரல் ஸ்டேஷன் அட்டோச்சா, அதற்கு உள்ளே இருக்கின்றோம். இப்பொழுது இது அதி விரைவு வண்டி கோச்சுகள் மேட்ரிட் அட்டோச்சா ஸ்டேஷன். AVE கிளாஸ் 102 டால்கோ 350 ட்ரெயின் செட், 12 கோச்சுகள் கொண்ட ட்ரெயின் செட், 330 கிலோமீட்டர் அதிகபட்ச வேகம். இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ்க்கு பயன்படுத்துகின்றார்கள். அறிவிப்பு பலகை. நாம் இப்பொழுது நம் வண்டியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். போர்டிங் ஆரம்பித்து விட்டது. இதுதான் நம் செல்லும் வண்டி AVE கிளாஸ் 100. இது ஜெர்மனி நாட்டு சீமன் நிறுவனம் தயார் செய்யும் வேலரோ. இந்த வண்டிக்கு இன்ஜின்கள் கிடையாது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு கேரேஜும் தனித்தனியாக ப்ரொப்பல் செய்கின்றார்கள். அதனால் மிகுந்த விரைவாக ஸ்பீடு அடைய முடியும். இப்பொழுது நாம் கிளம்பி விட்டோம். மேட்ரிட் அட்டோச்சா ஸ்டேஷனிலிருந்து நம் பயணம் 621 கிலோமீட்டர், 2 மணி நேரம். இந்த வண்டி சென்று கொண்டிருக்கும் வண்டி பக்கத்து தளத்தில் அது ஒரு நான் AVE சர்வீஸ். 200 கிலோமீட்டர் மிகுந்தபட்ச வேகம். இப்பொழுது ஒரு சிறு கண்ணோட்டம் வண்டியில் உள்ள வசதிகள் மற்றும் பார்ப்போம். நாம் ஒரு கோச்சிலிருந்து இன்னொரு கோச்சுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இது சாமான்கள் வைக்கும் இடம். ஸ்பெயின் நாட்டு நிறுவனம் ஸ்டாண்டர்ட் காஜ் உபயோகிக்கின்றார்கள் ஹை ஸ்பீட் ரயிலுக்கு. கதவுகள் தானாக திறக்கும். சாமான்கள் வைக்கும் இடம். இப்பொழுது நாம் உணவு வகைகள் விற்பனை செய்யும் ரெஸ்டாரண்ட் கார், ரெஃப்ரெஷ்மெண்ட் காருக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இங்கு பலவிதமான உணவு வகைகள், ஜூஸ், காஃபி, டீ, மதுபானங்கள், பிரெட், சாண்ட்விச், பீஸா, பாஸ்தா எல்லாம் கிடைக்கும். மிக அருமையான சுத்தமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நீங்கள் பார்க்கலாம், விற்பனையாளர் ஒரு கஸ்டமருக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். அறிவிப்புகள் எல்லாம் ஸ்பானிஷ் மொழியில் உள்ளன. ஆங்கிலம் உபயோகிப்பதில்லை. கொச்சிக்கு வந்து விட்டோம். இது அறிவிப்பு பலகை. வண்டியின் ஸ்பீட், வேகம், டெம்பரேச்சர் மற்றும் அடுத்து வரும் தளம், அதன் விவரங்கள், நம் பயணம் முடிவினுடைய இடம், அதை பற்றிய விவரங்கள் மற்றும் அருமையாக காண்பிக்கின்றார்கள். வசதி படைத்த உட்காரும் இடம் நீங்கள் பார்க்கலாம். ரிக்ளைனிங் சீட், சாய்ந்து கொள்ளும் வசதி. இப்பொழுது 299 கிலோமீட்டர்ஸ், மிகுந்த அளவு 310 கிலோமீட்டர். பக்கத்தில் நடக்கும் தளம் அந்நாட்டின் பழைய பிராட்கேஜ், நம் நாட்டின் மாதிரி பிராட்கேஜ் தளங்கள். இப்பொழுது சிறிது குறைந்து இருக்கின்றது. அடுத்து வருவது சரகோசா. இந்த வண்டி ஒரே ஒரு இடத்தில் நிற்கும், அது சரகோசா. இப்பொழுது வந்துவிட்டோம்.
அடுத்த தளத்தில் இருக்கும் வண்டி அது ஒரு நான் ஏவிஇ சர்வீஸ். ரெனஃபே கம்பெனி, அந்நாட்டின் ரெனஃபே கம்பெனி நடத்தும் ரயில் வண்டிகள் 250 கிலோமீட்டர் வரை செல்லும் விரைவு வண்டிகள். இது ஒரு ஹை ஸ்பீட் ட்ரெயின் ஏவிஇ சர்வீஸ். சீமென்ஸ் வலேரா கோச்சுகள் கொண்டது. மாட்ரிட் நகரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் சிறிது நேரத்தில் இங்கிருந்து புறப்பட்டு விடுவோம். இந்த வண்டிகளுக்கு இன்ஜின் கிடையாது, பாருங்கள், நன்றாக தெரியும். இப்பொழுது செல்ஃப் ப்ரொபல்டு ட்ரெயின்ஸ். ஜரகோசா நகரை விட்டு புறப்பட்டு பார்சிலோனா நகரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அதிவிரைவாக மிகுந்த ஸ்பீடுக்கு வந்து விட்டார்கள். 300 கிலோமீட்டர். அவ்வளவு துரிதமாக சென்றிருந்தாலும் வண்டியின் உள்ளே சத்தம் கிடையாது. இப்பொழுது ஒரு ஸ்டேஷன் வந்து கொண்டிருக்கின்றது. அதிவிரைவில் நாம் அதை கிராஸ் செய்கின்றோம். 295 கிலோமீட்டர் பரவல். இப்பொழுது நாம் பார்சிலோனா நகரத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். வண்டியின் வேகம் குறைக்கப்பட்டு விட்டது. வந்துவிட்டோம் பார்சிலோனா சான்ஸ். மிகுந்த வசதியுடன் ஆன் டைம் அரைவல் பார்சிலோனா. 621 கிலோமீட்டர் 2.5 மணி நேரத்தில். இது ஏவிஇ சர்வீஸ் ட்ரெயின்ஸ் இன் பார்சிலோனா. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.